இருந்தும் பல உயிர்கள் ஸ்கெலிட்டனா நம்ம சென்னையில வாழ்ந்துட்டு இருக்கு. மந்திரமோ தந்திரமோ கிடையாது, நம்ம சென்னையில எக்மோர் மியூசியம்ல ஏகப்பட்ட அனிமல்ஸோட ரியல் லைவ் ஸ்கெலிட்டன்ஸை நீங்க பார்க்கலாம். சிம்பான்சியோட ஸ்கெலிட்டன்ல இருந்து பலீன் வேலோட 60 அடி நீளமான ஸ்கெலிட்டன் வரைக்கும் எல்லாமே லைவா பார்க்க முடியும். மங்களூர்ல கரை ஒதுங்கின ஒரு வேல், அதுவும் மீடியம் சைஸ் வேலை இவ்ளோ பெருசா பிரம்மாண்டமா பார்க்க முடிஞ்சதுன்னா பாத்துக்கோங்களேன். அது மட்டும் இல்ல, கோப்ரா பைத்தான் சொல்லிட்டு நிறைய வகையான ஸ்னேக்கோட ஸ்கெலிட்டன் கூட பார்க்க முடிஞ்சது. இந்த காலேஜ செல்லமா செத்த காலேஜ்னு கூப்பிடுறாங்க. இப்படிப்பட்ட அழகான மியூசியம் 173 இயர்ஸ் பழமையான இந்த மியூசியம் பத்தி தெரிஞ்சுக்கோங்க. லாங் வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. பாய்.